அண்டர்டேக்கர் 1900 இருக்கிற குழந்தைகளுக்கு இப்ப உள்ள பெரியவங்க வரைக்குமே அண்டர்டேக்கர் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லணும். ரெஸ்லிங் பாக்குற எல்லாருக்குமே அண்டர்டேக்கர் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். 90கள்ல வளர்ந்த குழந்தைகளை அதிகமா குதூகல அடைய வச்சவர். ரொம்பவே அச்சுறுத்திய பெயரும் கூட இவருக்கு. பேய் மனிதர், 7 உயிர்களை உண்டு அப்படின்னு அவங்களோட மனசுல ஒரு அதிசய பிறவியா திகழ்ந்து வந்தவர். இவரோட ஒண்ணு விட்ட சகோதரன் தான் கெயின் அப்படிங்கறது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இவர் 3 முறை திருமணம் செஞ்சிருக்காரு. ஜோடி லின், சாரா பிராங்க், மிஷல் மெக்கூல்னு இந்த 3 பேரையும் தான் திருமணம் செஞ்சிருக்காரு. இவருக்கு 4 பிள்ளைகள் இருக்காங்க. அண்டர்டேக்கருக்கு டான் ஜார்டைன் அப்படிங்கிற மல்யுத்த சாம்பியன் வீரர் தான் பயிற்சியை கற்பித்தாரு. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா தி அண்டர்டேக்கர் அப்படின்னு சொல்லப்படுற இவரு ரிங் அப்படிங்கிற பெயர் கொண்டுதான் இருந்திருக்காரு. அண்டர்டேக்கர் அப்படின்னு பெயர் கொண்ட இவருடைய இயற்பெயர் மார்க் வில்லியம் கால்வே. இவருக்கு டேவிட் மைக்கேல் ஃபவுல் டிமோத்தி அப்படின்னு 4 சகோதரர்கள் இருக்காங்க. இவருக்கு புனை பெயர்கள் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. மாஸ்டர் ஆஃப் ஃபெயின், மார்க் கல்லோவஸ், மீன் மார்க், டைஸ் மார்கோன், தி பினிஷர், தி பினோ, தி டெட் மேன், தி அமெரிக்கன் பேடாஸ் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் மேலதான் WWE ரிங் பெயரான தி அண்டர்டேக்கர் அப்படின்னு உலகம் முழுக்க உள்ள ரசிகர்களால அழைக்கப்பட்டாரு. பள்ளி கல்லூரிகள்ல படிக்கும் போது பாஸ்கெட் பால் வீரரா விளையாடிட்டு வந்த அண்டர்டேக்கர் பாஸ்கெட் பால் போட்டியில சிறந்த வீரரா திகழ்ந்திருந்திருக்காரு. அண்டர்டேக்கர் முதல்ல 1984 வருஷத்துல பங்கு பெற்ற வேர்ல்ட் கிளாஸ் சாம்பியன்ஷிப் மல்யுத்தம் WCCW அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. இங்க இவரோட ரிங் பெயர் டெக்சாஸ் ரெட் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க இருந்து பல மல்யுத்த போட்டிகள்ல அமைப்புகள்ல போட்டியிட்டு வந்தாரு அண்டர்டேக்கர். கெயின் தி அண்டர்டேக்கர் அப்படிங்கிற பேரோட தான் முதல்ல உலக மல்யுத்த சண்டை அமைப்புல இணைந்து போட்டியிட்டு வந்தாரு. ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப அச்சுறுத்துற வகையில தான் போட்டியில பங்கு பெற்று வந்தாரு. இவரோட ஆட்ட முறை மற்றும் அடிக்கும் யுக்திகள்னால ரசிகர்களோட கூட்டம் இவரோட போட்டியோட நாட்கள்ல அதிகரிக்க ஆரம்பிச்சது. இவருக்கு 7 உயிர்கள் இருக்கு. இவர் இறந்து மீண்டும் வந்தாரு. இவர் ஒரு பேய் மனிதர், அதிசய மனிதர், இந்த மாதிரி பல கட்டுக்கதைகளை இவரோட ரசிகர்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. ரெசில்மேனியா ஸ்ட்ரீக் 7வது ரெசில்மேனியாவுல முதல்ல பங்கேற்றது. முதல் தொடர்ச்சியா 29வது ரெசில்மேனியா வரைக்கும் 21 ஆண்டுகள் அண்டர்டேக்கர் தோல்வி அடையாம சாதனை புரிஞ்சாரு. இந்த வெற்றி பாதைக்கு 2014ஆம் ஆண்டுதான் முற்றுப்புள்ளி வச்சாரு. பிராக் லென்சர் இந்த ஆட்டத்தின் போது ரொம்ப பாதிப்புனால மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாரு அண்டர்டேக்கர். மிராக்கிள் மேன், ஓசி ஆஸ்பர்ன், சைனா ஒயிட், ஸ்கார்பியன்ஸ், தி கிரீம் ரீப்பர், ஜிம் ஜான்ஸ்டன் இப்படின்னு பல பிஜிஎம் இவர் வரும்போது இசைக்கப்படுறதுதான் இவருக்கு சிறப்பு. தி அண்டர்டேக்கர் 21 ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் ரிட்டையர் ஆயிருக்காரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.